அனைவருக்கும் பிரபஞ்ச வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பண ஈர்ப்பு விதி. பணத்தை ஈர்ப்பதற்கான நல்ல உணர்வுகளை என்னுள் விதைத்து வருகிறேன். இந்த வாசகத்தை தினமும் ஆத்மார்த்தமாக, உணர்வுபூர்வமாக, முழு நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லி வரும் பொழுது நமக்குள்ளே இருக்க தேவையற்ற உணர்வுகள் முழுமையாக அழிக்கப்படும். அப்போது நல்ல உணர்வுகள் மட்டும்தான் நமக்குள்ளே இருக்கும். முழுமையாகவே நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ தேவையில்லாத உணர்வுகள் நம்மக்கிட்ட இருக்கலாம். ஸோ அது தானாகவே பிரேக் ஆகிடும் நம்மக்கிட்ட இருந்து. அப்போது தேவையான உணர்வுகள் மட்டும்தான் நமக்குள்ளே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது பணமானது நம் வசம் ஈர்க்கப்படும். இதை ஆத்மார்த்தமாக தினமும் முழு நம்பிக்கையோடு சொல்லிவாங்க. ஸோ கண்டிப்பாக பணமானது உங்கள் வசம் ஈர்க்கப்படும்.